ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், இது வந்து ஜான் மேரோட மோட்டோஜிபி பைக்கு. இது வந்து பைக்கோட ஸ்பெக்கு. சும்மா சின்ன சின்ன ஸ்பெக் தான் போட்டிருக்காங்க, ஃபுல் ஸ்பெக் கிடையாது. பைக் பார்க்குறதுக்கே பட்டும் பயங்கரமாக இருக்குது. விங்ஸ் எல்லாம் பாருங்கள், பயங்கரமாக இருக்குது. காற்று உள்ள போகிற ரேம் ஏர் இன்டேக்கு. பிரேக்ஸ் எல்லாம் பாருங்கள், கார்பன் பிரேக்ஸு. இதெல்லாம் நார்மலான பைக்கோட பிரேக்ஸ் மாதிரி கிடையாது, ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கார்பன் பிரேக்ஸ். இந்த பைக்கை பார்க்கும்போது எனக்கு என்னமோ இது ஒரிஜினல் மோட்டோஜிபி பைக்கை வந்து இப்படி பப்ளிக்காக டிஸ்பிளேல வச்சுருப்பாங்களான்னு எனக்கு டவுட்டாக இருக்குது. எனக்கு என்னமோ இது ஒரிஜினல் மோட்டோஜிபி மாதிரியே இருக்கிற ஒரு டம்மி பைக்கோன்னு தோணுது. அதேமாதிரி இதெல்லாம் பாருங்கள், எலக்ட்ரானிக்ஸு, ஹோல் ஷாட் டிவைஸ் எலக்ட்ரானிக்ஸு. இது பாருங்கள், இதுதான் வந்து சஸ்பென்ஷன் வந்து கீழே இழுக்கும். கீழே இழுக்கிறதுனால சஸ்பென்ஷன் அப்படியே உட்காரும். லான்ச் கண்ட்ரோல் அப்போ அப்படியே இந்த ஹோல் டிவைஸுமே அப்படியே இந்த ஹோல் பைக்குமே பார்த்தீங்கன்னா கீழே உட்காரும். எல்லாமே பயங்கரமாக இருக்குது. எக்ஸாஸ்ட்லாம் பார்க்குறதுக்கே பயங்கரமாக இருக்குது. அலுமினியம் ஸ்விங்காம் பார்த்தீங்கன்னா அதில். அதே மாதிரி கிளச்சும் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரை கிளச்சு பாருங்கள், ஓப்பனாக இருக்குது. ஏன்னா இந்த பைக்கோட கிளச்செல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஹீட் ஆகும், அதனால் ஓப்பனாகவே விட்ருக்காங்க, காற்று அதிகமாகாங்க. நம்ம சேனல்லே ட்ரை கிளச் ஏன் யூஸ் பண்ணுறான்னு ஒரு வீடியோ போட்டிருக்கோம், என்ன போய் பாருங்கள். இதில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா ட்ரை கிளச்சு. இது பாருங்கள் ஸ்டீரிங் டேம்பர். ஸ்டீரிங் டேம்பர் வந்து வாபிள் ஆகும்போது அந்த வாபிளை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுவாங்க. இது பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக் ஸ்டீரிங் டேம்பர் கிடையாதுன்னு நினைக்கிறேன். ஒரு நிமிஷம் நீங்கள் பார்க்கலாம். இல்லை, ஸ்டீரிங் டேம்பருக்குள்ளே வந்து ஒரு ஒயர் போகுது. கண்டிப்பாக இது வந்து எலக்ட்ரானிக் ஸ்டீரிங் டேம்பர் தான். பைக் பார்க்குறதுக்கே செமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். மோட்டோஜிபி பைக் தான். இருங்க, சீட்டை தொட்டு பார்க்கலாம். ஹார்டாக இருக்காங்க, சீட்டு ஹார்டாக தான் இருக்குது.